கைஸ், ஹேர் கண்டிஷ்னர் பேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வீட்டிலையே. ஸோ அது மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துகிட்டு அதில் நல்லா குக் பண்ண ரைஸ் எடுத்துக்கலாம். இதோட குவான்டிட்டி எல்லாம் உங்கள் ஹேர் லென்த்து பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்க்காமல் அப்படியே அரைச்சி எடுத்துப்போம். ஹேர் கண்டிஷ்னர் பேக் ரெடி. இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 30 மினிட்ஸ் விட்டுட்டு நார்மல் ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஹேர் ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.